ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு சுஜா கார்டன் சமையல். இந்த மழை டைமில் வரக்கூடிய இரும்பல், சளி மற்றும் தொண்டை வலி இது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு தேநீர் தான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இது நாங்கள் ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சித்திரத்தை, இது நெஞ்சு சளியை நீக்கக்கூடியது. இது ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதிமதுரம், இது இருமலுக்கு ரொம்ப நல்லது, அதுவும் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கலாம். சுக்கு ஒரு சின்ன துண்டு. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. திப்பிலி ஒரு 2-3 துண்டு எடுத்துக்கோங்க. இது தொண்டை கரகரப்பு மற்றும் தொண்டை வலிக்கு நல்லது. அடுத்தது மிளகு, இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் ரொம்ப முக்கியமானது, அது ஒரு பிஞ்ச் போல எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். நம்ம இப்போ கஷாயம் பண்ண போகிறதுல, அதனால் தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச பொருட்கள்லாம் நல்லா இடித்து வச்சுக்கலாம். இது நல்லா பவுடர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சா போதும். இதெல்லாமே இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு இடித்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இடிக்கிறதுக்கு. இந்த பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கொஞ்சமாக நீங்கள் வாங்கி எப்போதுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது போன்ற நல்ல விஷயங்கள் நம்ம யாருமே இப்போ ஃபாலோ பண்ணுறது. நம்ம பாட்டி தாத்தா அருமையான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பட் இதெல்லாம் யாருமே இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல. ரொம்ப ஈஸியாக உடனே இரும்பல்னா உடனே ஸ்டாப் ஆகிறதுக்காக நம்ம மருந்து மாத்திரைங்க வாங்கி சாப்பிட்றோம். பட் அதில் எவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்றது யாருக்கும் தெரியறதில்ல. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு கூட இது போல் கைவரி தான் கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்க. அவங்க வளர வளர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாச்சு. இப்போ அது யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச பொருட்கள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு சிம் டு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம சிம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஜூஸ் எல்லாமே இறங்கி கலர் எவ்வளோ நல்லா மாறி இருக்கு பாருங்கள். இது கஷாயம் இல்லை. கஷாயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுண்ட வைக்கணும். அது இல்லாமல் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் கஷாயம் குடிப்போம். இது தண்ணின்றதுனால நம்ம சாதாரணமாக எப்படி தண்ணி குடிப்போமோ அதே மாதிரி தான் இந்த தண்ணியை அப்பப்போ குடிச்சிட்டே வரணும். ஒரு 3லேருந்து ஒரு 5 நாட்களுக்கு இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, வறட்டிரும்பு எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நான் வீட்டில் இது ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த தண்ணீரை நம்ம ஆற வைக்க மேலே இருக்க அந்த இது எல்லாமே கீழே அடியில் செட்டில் ஆகிடும். ஸோ நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கலாம். இந்த தண்ணீர் எந்த வயதினரும் குடிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் தேன் கலந்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது இந்த டைமுக்கு ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எப்போதும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நம் ஆரோக்கியம் நம் கையில்.